Hi guys, welcome to shruthiskitchendubai. நான் இந்தியால இருந்து துபாய்க்கு வரும்போதே விடியம் அப்படின்ற பிராண்ட்ல இருந்து ஜுவல் அப்படின்ற மாடல் 2.0 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி இருக்கிற வெட் கிரைண்டர் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை இப்போ அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இதோட ஓவரால் வெயிட் 12 kgs இருந்துச்சு. இதோட காஸ்ட் 7400. மதுரையில நான் வாங்கினேன். இந்த வெட் கிரைண்டரோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா அதோட சைஸ் தான். ரொம்ப சின்ன சைஸ்ல தான் இருக்குது. அண்ட் வெயிட் நம்ம ஈஸியா ஒரு ஹேண்ட்லயே தூக்குற மாதிரி தான் இருக்கு. இதுக்கு பவர் கன்சப்ஷன் ரொம்பவே கம்மியா தான் வரும். அண்ட் இதோட எஃபெக்டை பொறுத்த வரைக்கும் 2 வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம கை வச்சு அரிசியை தள்ளணும், மாவை தள்ளணும் அப்படின்ற தேவையே இல்லை. சூப்பரா நமக்கு மாவு நல்லா நைஸா அரைச்சு வந்துடும். உள்ள என்னென்ன பொருள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்றதுக்கான லிட்டு. இது வந்து கிளாஸ் அண்ட் ஃபைபர்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கல்லை ரிமூவ் பண்றதுக்கு நடுவுல இருக்கிற ஸ்க்ரூவை வந்து நல்லா லூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ஈஸியா நம்ம கல்லை வெளியே எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் டைட் பண்றதும் உள்ள கரெக்டா ஃபிட் பண்ணிட்டு நல்லா ஃபுல் டைட் வச்சாதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். 2 வைப்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. 2 கல் இருக்கு. வெட் கிரைண்டரை சீசனிங் பண்ணாதான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஓவர் நைட்டு தண்ணி ஆட் பண்ணி நார்மலாக வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா சோப்பெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்லா காயட்டும். இது நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம இதில் 1 கப் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஓட விட்டுருங்க. கல்லுலாம் சேர்த்து ஆட் பண்ணுங்க. கல்லு மேல இருக்கிற ஒரு கோட்டிங் வந்து நமக்கு கருப்பு கலர்ல கிடைக்கும். அது எல்லாமே இந்த மாதிரி ஆயில்ல ஒரு 15 மினிட்ஸ் நம்ம ஓட விட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரா ரிமூவ் ஆயிரும். அப்பதான் நெக்ஸ்ட் நம்ம இட்லி மாவு ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ இது 15 மினிட்ஸ் ஆடிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டு இந்த கல்லெல்லாம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இதோட கலரை பாருங்க, எவ்வளோ ஒரு ஆஷ் கலர்ல இருக்கு. அழுக்கு ஃபுல்லா செக்ரிகேட் ஆகி இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட வெட் கிரைண்டரை இந்த மாதிரி நீங்க சீசனிங் பண்ணல அப்படின்னா இட்லி பேட்டர் அரைக்கும் போது மாவு சரியா அரைப்படாது. இட்லி ரொம்ப நல்லா டேஸ்டா வராது. நெக்ஸ்ட் நாம 1 கப் அளவு பச்சரிசியை ஊற வைக்காம இதுல ஆட் பண்ணி 30 மினிட்ஸுக்கு நல்லா ஃபைனா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம கீழே ஊற்றிட்டு நம்ம இதையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே இதை நம்ம எடுத்து இட்லிக்கு நம்ம ஊற போட்டிருக்க மெஷர்மெண்ட்டில் ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம உளுத்த ஆட்டிக்கலாம். உளுந்து நல்லா வந்து எனக்கு 20 நிமிஷத்துலேயே சூப்பராக நல்லா புசு புசுன்னு பந்து போல் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை எடுத்துட்டு நெக்ஸ்ட் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா ஆடட்டும். கொஞ்சம் குருணையாக இருந்தால் தான் அரிசியோட பதம் கரெக்டு. இதை எடுத்து நம்ம வச்சிடலாம். ரெண்டுமே ஆட்டினதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். 8 ஹவர்ஸ் நல்லா புளிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் இட்லி சுட்டேன். ரொம்ப சூப்பராக நல்லா இருந்துச்சு இட்லி. இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக முள்ளங்கி சாம்பார் வச்சுருந்தேன். ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பர் நல்ல காம்பினேஷனாக இருந்துச்சு. இட்லி நல்லா பஞ்சு பஞ்சுன்னு ஸ்மூத்தாக சூப்பராக இருந்துச்சு. வெட் கிரைண்டரோட சென்டர் பார்ட்ல தான் நமக்கு மோட்டார் இருக்கு. மோட்டாருக்கு 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ராடக்ட்டுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் வாரண்டி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கேன். விடியம்ல ஜுவல் அப்படின்ற பிராண்டு ரொம்பவே சூப்பராக இருக்கு. நீங்கள் வெட் கிரைண்டர் வாங்கினீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சீசனிங்லாம் பண்ணாதான் உங்களோட இட்லியும் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா shruthiskitchendubai அப்படின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் காய்ஸ், இஷ்யூ ஆல்.